வவுனியா நகரசபை உறுப்பினர் சுந்தரலிங்கம் காண்டியம் அவர்களின் பாதட்டு நிதியில் வீதி அமைப்பு பணிகள் இடம்பெறுகின்றன. வவுனியா நகரசபை உறுப்பினரும் பிளட் அமைப்பின் மத்திய குழு உறுப்பினரும் ஆசிரியருமான சுந்தரலிங்கம் காண்டிபன் அவர்களின் பாதட்டு நிதியில் திருநாவற்குளம் சிவன் ஆலய வெளிவீதி முதன்முறையாக 1.5 மில்லியன் நிதியில் 330 மீட்டர் தூரம் கிரவலிடும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேற்படி அபிவிருத்தி பணிகளை நகரசபை உறுப்பினர் சுந்தரலிங்கம் காண்டிவன், திருநாவற்குளம் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் சந்திரேஸ்வரன் ரவி ஆகியோர் நேரடியாக சென்று பார்வையிட்டதுடன் மிக நேர்த்தியான வேலை திட்டமாக முன்னெடுக்கப்படுகின்றது. திருநாவற்குளம் கிராமத்தில் 22 வருடங்களின் பின்னர் முதன்முறையாக இவ்வீதி கிரவலிடல் வேலைகள் நடைபெறுகின்றமையால் கிராம மக்கள் தமது வட்டார உறுப்பினர் சுந்தரலிங்கம் காண்டிவன் அவர்களுக்கு நன்றிகளையும் மக்கள் பணிக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.